ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, சின்ன குழந்தைங்களுக்கு வந்து மூக்கடைப்பு, அப்புறம் நெஞ்சு சளி இந்த மாதிரி பிரச்சனை இருக்குல்ல, அதுக்கான ஒரு ரெமிடி தான் பார்க்க போகிறோம். ஹோம்மேட் ரெமிடி தான் இது. ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பாக்ஸில் கேட்டிருந்தாங்க, சின்ன குழந்தைங்களுக்கு நோஸை எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. சின்ன குழந்தைங்களுக்கு வந்து சளி வந்து உறைஞ்சி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். மூக்கடைக்கிறது இந்த மாதிரி, அப்புறம் தூங்கும்போது மூச்சு விட சிரமம், அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அதை வந்து நம்ம வீட்டில் இருந்த பொருள் வச்சே ஒரு 2 நிமிஷத்துலேயே சரி பண்ணுற மாதிரி தான் ஒரு ரெமெடி. இது ரொம்ப சிம்பிள் தான். இது வந்து எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். அதை வச்சு தான் நம்ம இப்போது சின்ன குழந்தைங்களுக்கு மூக்கடைப்புலேருந்து எப்படி ரிலீஃப் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த ரெமெடி வந்து ஒரு 3 மந்த் பேபிலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். நியூபார்ன் பேபிக்கும் கொடுக்கலாம். ஆனால் வந்து நான் வந்து இதை சஜஸ்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா நியூபார்ன் பேபி வந்து சென்சிட்டிவ் ஸ்கின்னு, அதனால் ஏதாச்சும் அலர்ஜி அந்த மாதிரி வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து ப்ளீஸ் டோன்ட் டூ திஸ். நீங்கள் வந்து நியூபார்ன் பேபிக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள். அங்கே போய் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. வீட்டில் எதுவும் ட்ரை பண்ண வேண்டாம். எதுக்கு நம்ம வீணாக ரிஸ்க் எடுக்கணும் குழந்தைங்களுக்கு? அதனால் எதுவுமே நீங்கள் ரிஸ்க் எடுத்து அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, பாட்டி சொன்னாங்க, டிவியில் பார்த்தோம், யூடியூப்பில் பார்த்தோன்ட்டு எதுவுமே நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க. ப்ளீஸ் அந்த தப்பை யாருமே பண்ணாதீங்க. என்னோடய பையனுக்குமே இந்த ப்ராப்ளம் இருந்துச்சு நியூபார்ன் பேபியாக இருக்கும்போது. அப்போ வந்து நான் டாக்டர்கிட்ட தான் கூட்டிகிட்டு போனேன். நானாக எதுவுமே பண்ணலை. நீங்களும் அந்த மாதிரி பண்ணாதீங்க. 3 மாதத்துக்கு மேலே பண்ணலாம். இப்போ அந்த ஹோம்மேட் ரெமெடி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு கரண்டி எடுத்துக்கிட்டு அதில் வந்து கோகனட் ஆயில் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். 2 பொருள் தான், நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் தான். கோகனட் ஆயில் கூட என்ன சேர்க்க போகிறோன்னா கற்பூரம் சேர்க்க போகிறோம். பாருங்கள், இந்த சைஸ் கற்பூரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது ஃபுல்லாக நீங்கள் சேர்க்கக்கூடாது. இதில் வந்து பாதி சேர்த்துக்கிட்டால் போதும். நான் ஆல்ரெடி பாதி உடச்சி வச்சுருக்கேன். இந்த அளவு தான் நான் அந்த கோகனட் ஆயிலில் சேர்க்க போகிறேன். அதை வந்து நல்லா பொடி பண்ணி போட்டுக்கலாம். ஃபுல்லாக போட்டால் நம்ம அந்த கற்பூரத்தில் வந்து தீ பற்றிக்கும். அதனால நம்ம வந்து பொடி பண்ணியே அதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து கேஸ் ஸ்டவ்வில் தான் சூடு பண்ண போகிறோம். நீங்கள் வந்து விளக்கு, கேண்டில் அந்த மாதிரி ஏற்றி கூட சூடு பண்ணிக்கலாம். நம்ம வந்து இதை வந்து ரொம்ப ஓவர் ஹீட்டாக வச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் அந்த கரண்டியை காமிக்கக்கூடாது. சிம்மில் வச்சாலே போதும். தீ வந்து கம்மியாக எரிஞ்சாலே போதும். ரொம்ப ஹையாக வச்சுருந்தோம்னா அந்த கற்பூரத்தில் வந்து தீ பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் அப்படி பண்ண வேண்டாம். நீங்கள் சிம்மில் வச்சுட்டு அந்த இதை ஹீட் பண்ணலாம். ரொம்ப அதிகமாக ஹீட் ஆகணும்னு கூட அவசியம் இல்லை. ஒரு மிதமான ஹீட் ஆனாலே போதும். ஓரளவுக்கு ஹீட் ஆகிடுச்சுன்னா அதில் வந்து ஒரு மாதிரி பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும். அதை பார்த்தோன்னே நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம், இது ஹீட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. எண்ணெய் வந்து அதிகமாக சூடாக வச்சுட்டு அதில் நீங்கள் கை வச்சிடாதீங்க. அப்புறம் வந்து ரொம்ப ப்ராப்ளம் ஆயிரும். ஓரளவுக்கு ஹீட் ஆனோடனே அப்பவும் அதில் நீங்கள் தொட்டு பார்க்காம ஒரு 2 நிமிஷம் கீழே எடுத்து வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் தொட்டு பாருங்கள். ஓரளவுக்கு உங்கள் கை பொறுக்கிற அளவுக்கு ஹீட் இருந்தால் போதும். அப்புறம் வந்து கை பொறுக்கிற அளவுக்கு ஹீட் இருக்கும்போது அதை லைட்டாக நகசூடாக இருக்கும்போது உங்கள் குழந்தையோட நெஞ்சில், மூக்கில், நெத்தியில், முதுகில் அந்த மாதிரி இடத்துலலாம் தடவி விடுங்க. இப்போ என்னோடய பையனுக்கு வந்து சளி இல்லை, இருந்தாலும் நான் உங்களுக்கு இதை எப்படி போடுறதுன்னு காமிக்கிறதுக்காக அவனுக்கு போட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், அவனுக்கு மூக்கடைப்பு அதிகமாக இருந்தால் ஃபஸ்ட்டு மூக்கில் நீங்கள் இந்த மாதிரி தான் போடணும். அந்த ஆயிலை நல்லா எடுத்துக்கிட்டு மூக்கில் நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. அப்போ தான் அந்த ஹீட் அந்த சளியில் இறங்கி அது வந்து நல்லா இலக்கம் கொடுக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி தான் நெத்தியில் நீர் கட்டியிருந்தாலும் அந்த மூக்கு வழியாக அந்த நீர்லாம் இறங்கி வந்துடும். நெத்தியில் 2 சைடு, அப்புறம் நடு நெத்தியில், மூக்கில், அப்புறம் வந்து அவனுக்கு தொண்டைக்குழியில், நெஞ்சில், முதுகில் இந்த பக்கம்லாம் நல்லா தடவி விடுங்க. அப்போ தான் அந்த சளி வந்து உறைஞ்சிருக்கிறது இலக்கம் கொடுத்து கீழே இறங்கி வரும். குழந்தைங்களுக்கு மூச்சு விடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஹீட்டு மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அதிக ஹீட்டு வச்சு குழந்தைக்கு போட்டு விட்றாதீங்க. ஓரளவுக்கு நம்மளுக்கே தெரியும்ல இது நம்ம குழந்தையால் தாங்க முடியும்ன்ட்டு, அந்த அளவுக்கு ஹீட் இருந்தாலே போதும். அவனுக்கு எல்லா பக்கமும் போட்டுட்டு அப்புறம் வந்து முதுகில் எல்லாம் போட்டு விடுங்க. இது வந்து உங்கள் குழந்தைக்கு நைட்டு தான் ரொம்ப மூக்கடைப்பு வரும். ஏன்னா சின்ன குழந்தைகளுக்கு எல்லாமே அப்படி தான். நைட்டு ஒரு 2-3 டைம்ஸ் நீங்கள் எந்திரிச்சு போட்டு விட்டுட்டே இருங்க. உங்கள் குழந்தைக்கு தூங்கும்போது போட்டால் தான் அவங்க வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கும் தூங்குறதுக்கு கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். எந்த பிரச்சனையும் இல்லாமல் மூக்கடைப்பு இல்லாமல் கொஞ்சம் ரிலாக்ஸாக தூங்குவாங்க. இப்போ தம்பிக்கு மருந்து போட்டுட்டாச்சு. நான் எப்போதுமே பிரதிக்கு இது தான் போட்டு விடுவேன். இது போட்டு சரியாகலைன்னா இன்னொரு மருந்து அவனை சாப்பிட்றதுக்கு ஒன்று கொடுப்பேன். அது வந்து ஆல்ரெடி நான் யூடியூப்பில் போட்டிருக்கேன். வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள்.